Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பண்றேன் பிரபுஜி. ஆனா அந்த இது பிரணத்தி இல்ல மாதாஜி, பிரணத்தி பரவாயில்ல, நீங்க இது மட்டும் போடுங்க. சாப்டர் 2 ரெண்டாவது ஸ்லைட்ல இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு 6:55க்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி ப்ளீஸ். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டைம் தெரியும், நான் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். ஓகேங்களா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु जी. कबीरदास प्रभु हरे कृष्णा. नर्मदा माता जी हरे कृष्णा. माता जी गायत्री माता जी हरे कृष्णा. प्रसाद प्रभु हरे कृष्णा. कबीरदास प्रभु जी प्रणति படிக்கிறீங்களா பிரபு? முடியுமா? சரி, நான் படிச்சிட்டுங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. तप्त गाञ्जन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतृभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेशे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. पंचतत्वामहं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त पदान्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी प्रभुजी. நம்ம இப்போ வந்து சாப்டர் 2ல இருக்கோம். அதாவது பகவத்கீதையின் சாராம்சத்தை பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான சாப்டர். இதுல வந்து பகவான் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. ஸோ இது இந்த சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் டெம்பிள் மேங்களூர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இந்த L2 கிளாஸுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் His Divine Grace is Bhaktivedanta Srila Prabhupada அவர்களுக்கும், His disciple His Grace ஜெயபதக சுவாமி குரு மகாராஜ் அவர்களுக்கும், His disciple His Grace நாமனீஸ்வரதாஸ் பிரபு அவர்களுக்கும். அவர்கள் இந்த டெம்பிள் பிரசிடென்டா இருக்காங்க, பெங்களூர் டெம்பிள் பிரசிடென்ட். ஸோ இவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம இந்த வகுப்புக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ண பக்தர்களே, நம்ம இப்போ வந்து நேற்று நம்ம சாப்டர் 1 பார்த்தோம். சாப்டர் 1 வந்து அர்ஜுனனோட கவலையில தான் இந்த பகவத்கீதை நம்ம ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அர்ஜுனோட மனக்குழப்பம், அந்த போர்க்களத்தில் படைகளை கவனித்தல்ங்கிறது தலைப்பு. போர்க்களத்துல அந்த அந்த படைகளை பார்க்கணும்னு சொல்லி அர்ஜுனன் கொண்டு வந்து ரதத்தை கொண்டு வந்து 2 படைகளுக்கும் நடுவுல நிறுத்துங்க கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு தேரை நிறுத்த சொல்றாரு. ஏன்னா பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வந்து இங்க பார்த்த சாரதியா இருக்காரு.
தன்னுடைய பக்தனுக்காக சேவை செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க வந்து அந்த படைகளை பார்த்த உடனே அர்ஜுனனோட மன மன குழப்பம் அடைஞ்சிருக்கு இல்லையா? நம்ம நேற்று எங்க விட்டோம்? அர்ஜுனன் வந்து 5 காரணங்களை முன் வச்சிருக்காரு. அதாவது 5 காரணங்கள்னால என்னால போர் புரிய முடியல, என்னை விட்டு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்திரியனா இருந்துட்டு இந்த மாதிரி போர் புரியற இடத்துக்கு வந்துட்டு என்னால போர் புரிய முடியலன்னு சொல்றதோட அங்க வந்து நம்ம இந்த சாப்டரை நிறுத்திருப்பாங்க இல்லையா? இதுல வந்து நம்ம அந்த 5 காரணங்களை பத்தி பார்ப்போம். அந்த 5 காரணம் என்னென்ன? இரக்கம், எல்லாரு மேலேயும் கருணையோட இருக்காரு. இன்பம், இதெல்லாம் இவங்களெல்லாம் கொண்டுட்டு எனக்கு என்ன இன்பம் வந்துடும்னு தன்னுடைய சொந்த இன்பத்தை வந்து இன்பமா நினைக்கல. பாவ செயல், இவங்களெல்லாம் கொண்டுட்டா பாவம் ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த கவலை. குடும்ப பாரம்பரியம், அதாவது குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமோ, வர்ண சங்கரம் ஆயிடுமோ அப்படிங்கிற கவலையில பேசுறாரு. இருமனம், போர் புரியாமையும் இருக்க முடியல, போர் புரியவும் முடியல. ஏன்னா போர் புரியாம இருந்தோம்னா என்ன ஆகும்? நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்காது. ஒரு ராஜஸ்தானத்துல இருந்து இந்த மாதிரி ரெண்டு மனசோட அந்த இடத்துல நிக்கிறாரு. சோ ஒரு பக்தரா இருக்கணும்னா ஒரு முக்கியமான தகுதி என்ன? இந்த இரக்கம், இந்த இந்த அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்ட இந்த 5 காரணங்களும் நமக்குள்ள இருக்கணும். அப்பதான் பக்தரான அடையாளமே அது. சோ பக்தர்களுக்கு தேவையான அடையாளம் தான். அர்ஜுனன் குழப்பத்துல இருக்கான்னு சொல்லி நம்ம பேசுறோம். ஈவன் கிருஷ்ணர் கூட ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. பட் இருந்தாலுமே ஒரு பக்தருக்கே உள்ள உண்மையான அடையாளம் வந்து இவை நேச்சுரலா இருக்கும். இதெல்லாம் இருக்கும் போதுதான் நம்ம ஒரு டெசிஷன் எடுக்க முடியாம சம்டைம்ஸ் தடுமாறுவோம். ஏன்னா தர்மப்படி நடக்கணும் இல்லையா? நம்ம மனசுக்கும் திருப்தி கொடுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நான் எத்திக்கல்ல பிராக்டிஸ் பண்ணுவேன் அப்படிம்பாங்க இல்லையா? அதே மாதிரி அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல ரொம்ப குழம்பி போய் என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம தடுமாறி நிக்கிறாரு. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆகிறாரு. சோ நம்ம பக்தி கூட சேர்ந்து சரணாகதி ஆகும் போது மட்டும்தான் நம்மளோட ஃப்ரீக்வன்சி வந்து பகவானோட ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆகும். ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய இடம். நமக்கு வந்து ரேடியோல எப்படி ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆனா கரெக்டா அந்த சாங்ஸ் வருதோ, அதே மாதிரியே பகவான் கூட கனெக்ட் ஆகணும்னா அவரோட ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம மேட்ச் ஆகணும். அவர் என்ன கேட்டிருக்காரு நம்ம கிட்ட? பக்தி தான், பக்தி, அன்பு, அந்த தூய அன்பு, தூய பக்தி கேட்கிறாரு. அது கூட நம்ம சரணாகதி ஆகணும். நீதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி ஆகணும். அப்படி நம்ம முழுமையா சரணாகதி ஆகும்போது மட்டும்தான் நமக்கும் கிருஷ்ணருக்கும் அந்த ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நம்ம அதை கிரிப்பா பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு அது இருந்தது, அந்த ஃப்ரீக்வன்சில இருந்தாரு. அதனாலதான் இந்த ஞானம் வந்து கிருஷ்ணர் சொல்லும் போது அவருக்கு ஈஸியா போச்சு. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், ஸோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து ஸ்லைட்ல காமிச்சாங்க. இப்போ சாப்டர் 1ல நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாம். பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை எது? திருதராஷ்டிரின் மனநிலை. அந்த சூழ்நிலையில தான் ஆரம்பிச்சது. திருதராஷ்டிரர் தான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கிறார். சஞ்சய உவாச்ச தர்மசேத்ரே குருசேத்தே சமவேதா யுத்சவக மாமகா பாண்டவ சைவ கிமக்குர்வத சஞ்சயான்னு சொல்லிட்டு சஞ்சய் என்கிட்ட கேட்கிறாரு. அந்த ஸ்லோகத்துல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. சோ திருதராஷ்டிரன் மனநிலை எப்படி இருந்துதான்? அது ஒரு வந்து சக்கரவர்த்தி, ஆனாலும் அவருக்குள்ள சந்தேகம் நிறைய வந்துருச்சு. ஏன்னா ஆப்போசிட் சைட்ல பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கிறாரு. அந்த இடம் வந்து தர்மசேத்திரத்துல நடக்குது. தர்மசேத்திரத்துலதான் அந்த போர் நடக்குது. சோ இதெல்லாம் சேர்ந்து அவருக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. ரெண்டாவது, தன்னுடைய மகன்களும் பாண்டவர்களின் புதர்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே வந்து அவருடைய பாரபட்சத்தை இங்க காட்டுறாரு. தன்னுடைய மகன்கள்னு சொல்லாம கௌரவர்களையும் செப்பரேட்டாவும் பாண்டவர்களை செப்பரேட்டாவும் பிரிச்சு பேசுறாரு. தன்மகன்கள்ங்கிறது சொல்றது அவர் கௌரவர்களை மட்டும் சொல்றாரு, பாண்டவர்களை தனியா கேட்கிறாரு. அதனால இவரோட மனநிலை இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. துரியோதனன் மனநிலை எப்படி இருந்தது? அவரோட பையன் துரியோதனோட மனநிலை எப்படி இருந்தது? தனது படையை பற்றி தற்பெருமை பேசிக் கொள்றாங்க. அதாவது என் படையிலையும் எனக்காக உயிர் கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேர் நிக்கிறாங்கன்னு பேசுறாரு. நேர்மையானவர்களையும் சந்தேகப்படுறாரு. யார் நேர்மையானவர்கள் இங்க? துரோணர், பீஷ்மர், இவங்கெல்லாம் வந்து இவனோட ஆட்சிக்கு தவறான தெரிஞ்சும் தன்னுடைய
நிலையை விட்டு அவங்க எல்லாம் வந்து இவருக்காக செய்யறாங்க. ஏன்னா அந்த ராஜ்யத்துல இவங்க வேலை செய்யறாங்க இல்லையா, அதனால வந்து அவங்க அவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க. அவங்களையே சந்தேகப்பட்டு என்னன்னு கேட்கிறாரு, ஆப்போசிட்ல உங்க சீடர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஏதோ பாரபட்சம் காட்டிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரு நம்மகிட்டயும் வீரர்கள் இருக்காங்க, அவங்களோட வீரர்கள் யார் யாருன்னு ரெண்டு படைகளை பத்தியும் பேசுறாரு துரியோதனன். சோ துரியோதனோட ராஜதந்திரத்தை இதுல பாக்குறோம். கார்பரேட் கம்பெனில ஒரு எம்டி எப்படி இன்சல்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே இந்த இடத்துல டிப்ளமேட்டிக்கா ஒரு பேசி அவங்களெல்லாம் ஸ்ட்ராங் பண்றாரு. அதாவது பீஷ்மரை வந்து எல்லாரும் காப்பாற்றணும், பீஷ்மரை சுத்தி எல்லாரும் நிறைய படைகளை வைக்கணும். ஏன்னா வந்து பீஷ்மருக்கு எந்த தொந்தரவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா பிதாமகர் அவர் தான் வந்து இந்த ராஜ்யத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு, சக்தி வாய்ந்தவர் இல்லையா, அதனால. சோ துரியோதன் மனநிலை அப்படி இருக்கு. மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணர் வந்து எல்லா மங்களங்களும் பொருந்தி இருக்காரு. ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் சுப்ரீம் லார்டே அவர் கூட இருக்காங்க. அப்படிங்கிறப்ப பாண்டவர்கள் வெற்றிக்கு அறிகுறிகள் எல்லாம் தெரியுது. என்ன அறிகுறிகள்? ஃபர்ஸ்ட் அந்த சங்கங்கள், தெய்வீக சங்க நாதம் பாக்குறோம். கிருஷ்ணரோட இருப்பு வந்து வெற்றியை உறுதிப்படுத்துது. அர்ஜுனோட கொடியில இருக்கிற அந்த அனுமான் சின்னம் வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க போது. அனுமான் கூடவே இருக்காரு. அனுமான் இருக்கிறதுனால லட்சுமி தேவியும், ராமரும் இருக்காங்க, லட்சுமி தேவியும் கூடவே வராங்க. அதனால வந்து அதிர்ஷ்ட தேவதையும் அவங்க சைட்ல இருக்கிறாங்க. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தேர் வந்து அக்னி தேவரோட பரிசு அப்படிங்கறத இங்க பாக்குறோம். சோ இதெல்லாம் வந்து வெற்றிக்கான அறிகுறிகள் ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் தர்மப்படி இருக்கிறாங்க, அதனாலதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவங்களோட இருக்காங்க. அடுத்தது பகவான் பக்தர்களை வந்து எப்படி நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மூணாவது இதுல பார்த்தோம். 21ல இருந்து 27 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் என்றுமே வந்து நலன் விரும்பியா இருக்காரு, பக்தர்களுக்கு சேவை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காரு அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். நாம என்ன பண்ணணும்? பக்தி செய்யணும், பக்தி கூட சரணாகதி பண்ணணும். பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்யறாரு, நம்ம அப்படி செய்யும் போது பகவான் நமக்கு சேவை செய்யறாருங்கிறது நம்ம இங்க பார்க்கலாம். நான் உன் வேலையை பார்க்கிறேன், நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி சரணாகதி ஆகணும். அப்பதான் வந்து நமக்கு பகவானோட ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆகும். நம்மளோட வாழ்வின் துன்பங்கள் நம்ம வந்து எவ்வளவோ பாக்குறோம் இல்லையா, மன அழுத்தத்தின் காரணமா அறிகுறிகள் வருது. துன்பத்துல வந்து எத்தனையோ வகைகள் இருக்கு, அதையெல்லாம் அனுபவிக்கிறோம். அத எப்படி அர்ஜுனனுக்கு நடந்தது இல்லையா, இந்த கை மயிர்கூச்செறிகிறது, கால் வந்து தடுமாறுது, கையில நடுக்கத்தினால அந்த காண்டீபத்தை தழுவ விடுறாரு. சோ உடம்பெல்லாம் வேர்க்குது. இதெல்லாம் பௌதிக தொந்தரவுகள். இந்த தொந்தரவுகளோட அவர் அந்த இடத்துல நிக்கிறாரு. அர்ஜுனன் போரிட வேணாம்னு முடிவு பண்றாரு. ஏன்னா வந்து இவங்க எல்லாம் கொன்னுட்ட ரத்தாறு ஓடுமே, அதுல நான் ராஜ்யத்தை அனுபவிச்சு நான் சந்தோஷமா இருந்துட போறேன் அப்படின்னு பக்தர்களுக்கே உள்ள அந்த அன்பு, இரக்கம் இதெல்லாம் காமிக்கிறாரு. சோ இந்த 5 காரணங்கள் இது வந்து முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சாரி, இதெல்லாம் பார்த்துட்டு இந்த 5 காரணங்களை முன் வச்சு அர்ஜுனன் போரிட மாட்டேங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த 2வது அத்தியாயத்தோட சுருக்கத்தை பார்ப்போம். சோ கொஸ்டினோட நிறுத்தியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நான் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நிறுத்திக்கிறேன். உங்களோட அனுமதியோட நம்ம ஏகாதசி யார் யார் ஃபாலோ பண்ணிருக்கீங்களோ தயவு செஞ்சு பிரேக் பண்ணிடுங்க. இந்த டைம் வந்து பிரேக் பண்ற டைமும் கூட ரொம்ப முக்கியம். அதுக்கான ஒரு கதையும் சொல்லலாம். நீங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட் யார் யார் ஏகாதசி பாசிட்டிவ்ல இருக்கீங்களோ உங்களோட அனுமதியோட நானும் ஏகாதசி பிரேக் பண்ணிக்கிறேன். ஒரே நிமிஷம். இங்க ரைஸ் எடுத்து வச்சிருக்கேன், ஜஸ்ட் நான் பிரேக் பண்ணிக்கிறேன். நம்ம கபீர்தாஸ் பிரபு, மத்த ரேவதி மாதாஜி இவங்க எல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேற யார் யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு எல்லாரும் பிரேக் பண்ணிக்கங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம் டைம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. அதாவது நன்றி. அதாவது ஏகாதசி, அந்த ஏகாதசிக்கு வந்து கம்ப்ளீட் விரதம்னு சொல்லல. அதுல வந்து என்னென்ன பண்ணலாம், என்னென்ன காய்கறிகள் சாப்பிடலாம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த குரூப்ல போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு ஏகாதசி இதை ட்ரை பண்ணுங்க. சும்மா மனசுல நினைங்க, எப்ப முடியுதோ அன்னைக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வந்து நம்ம ஆல்டர்னேட் ஃபுட் எடுத்துக்கிறது தான் ஏகாதசி. சுத்தமா விரதம் இருக்கிறது, நிர்ஜல் இருக்கிறது, அது டாப் மோஸ்ட் லெவல். அது முடியறப்பதான் பண்ணணும். உடம்பு உபாதைகள் இருக்கும்போது நம்ம அந்த தொந்தரவுகளை எடுத்துக்க கூடாது. வேலைக்கு போறவங்க அந்த அந்த சிக்கல் எல்லாம் பண்ணக்கூடாது. எது முடியுதோ அதை நம்ம எடுத்துக்கலாம், நம்ம உடம்பு சூழ்நிலையும் பார்த்துட்டு. ஸோ ஏகாதசி பிரேக் பண்ணிக்கலாம். பிரேக் பண்ணிட்டு இப்போ இந்த 2வது சாப்டரோட சுருக்கம் என்னங்கிறத முன் வச்சுட்டாரு. அந்த 5 கேள்விகள் நியாயமான கேள்விகள் தானே தோணுது, நமக்கும் தோணுது. இது மாதிரி நமக்குள்ளேயே அந்த அந்த இரக்க குணம் எல்லாத்துக்குள்ளயும் இருக்கு. பக்தர்கள் இந்த பக்திக்கு வராங்கனாலே அவருல இரக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த இரக்கம்
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி சாரி மாதாஜி, ஏதோ கால் வந்து டிஸ்கனெக்ட். ஓகே. சோ நம்ம இந்த 5 காரணங்களை முன்வைக்கிறார். இரக்கம், இன்பம், இன்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இரு மனம். இந்த 2 கன்ஃபியூஷனால, இந்த இந்த 5 கன்ஃபியூஷனால இரு மனசோட இருக்காரு. டோட்டலா 5 ப்ராப்ளம்ஸ் சொல்லியிருக்காரு. நம்ம இப்ப ஸ்லோகம் பார்க்கலாங்களா? இதுல நல்ல இது எசன்ஸ் ஆஃப் தி பகவத்கீதா. தயவு செஞ்சு இதை க்ளோஸா கவனிங்க. இதுலதான் இந்த ஆத்ம ஞானம் கிடைக்க போது. பக்தர்களுக்கு பக்தி செய்யறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது முதல் படி. நான் யாருன்னு தெரியாம நம்ம பகவானை அறியவே முடியாது. சோ நான் யாரு, நான் எங்க இருந்து வந்தேன், அந்த உறவை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சாப்டர் பகவத்கீதையோட எசன்ஸா இருக்கு. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் க்ளோஸா கவனிங்க. இதுல ஆத்ம தளத்துல உயர்ந்துட்டோம்னா நம்ம ஈஸியா பக்தியில முன்னேறலாம். பக்தியில முன்னேறதுக்கு என்னென்ன தகுதிகள்ங்கிறது தான் நம்ம அர்ஜுனனோட குழப்பமான மனநிலை போல நம்மளும் குழப்பத்துல இருக்கோம் இல்லையா? இதுல இருந்து வெளியில வரலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ். அதாவது சஞ்சயன் கேட்கிறாரு, அதுல இருந்து இங்க ஆரம்பிக்குது. பகவான் இன்னும் பேச ஆரம்பிக்கல, பகவான் அடுத்தது பேச போறாரு. சஞ்சயன் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அர்ஜுனன் வந்து இரக்கத்துல மூழ்கி மனம் பலவீனம் அடைந்து கண்கள்ல கண்ணீரோட கண்ணீர் மல்கிய நிலையில இருக்கிறத பார்த்து மதுசூதனரான கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறாரு. சோ சஞ்சயன் வந்து யார்கிட்ட சொல்றாங்க? திருதராஷ்டிரன்ட்ட சொல்றாரு. அர்ஜுனன் சூழ்நிலையை அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த மாதிரி அப்பேற்பட்ட வில்லாளி போர் வீரன், அப்பேற்பட்டவன் வந்து தடுமாறி கண்கள்ல தண்ணியோட அப்படி ரொம்ப பலவீனம் அடைஞ்சு கண்கள்ல தண்ணீரோட உட்கார்ந்து இருக்கிறத வந்து யாருக்கு சொல்றாங்க? திருதராஷ்டிரனுக்கு சொல்றாங்க. ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு ஒரு பாசை இருந்தது. அதாவது அர்ஜுனன் வேண்டாம், போர் செய்ய வேண்டாம், ஓடிடலாம், திரும்பிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளேயே இருந்தது. ஏன்னா தன் மகன்கள் ராஜ்யத்தை பிடிக்கணுங்கிற அந்த பேராசை காரணமாக. சோ அவருக்கு ஏத்த மாதிரி இந்த ஸ்லோகம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேவரபிளா இருக்கு. சஞ்சயன் சொல்றாரு. ஆனா அடுத்தது கிருஷ்ணர் பேச போறாரு. கிருஷ்ணர் பேசி அவர் மனசையே மாத்த போறாரு இல்லையா? அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் வந்து இங்க துயருற்ற நிலையில இருக்கிறாரு. அதாவது ரொம்ப கவலையில, அதாவது தாங்க முடியாத கஷ்டம். அதாவது ஒரு ராஜாவா இருந்து விட்டுட்டு ஓடவும் முடியல, ஆனா அங்க இருந்து போரிடவும் முடியல. போரிடுறதுக்கு என்ன தடுக்குது? அங்க இருக்கிறவங்க எல்லாம் உறவினர்கள், நண்பர்கள், இவ்வளவு பேரை கொள்ளணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த மனசங்கடத்துல அங்க உட்கார்ந்துருக்காரு. மதுசூதனரான கிருஷ்ணர் வந்து அங்க நமக்கு பதில் சொல்ல போறாரு. ஏன் இங்க மதுசூதனர்னு சொல்றோம்? மதுசூதனர்னா இங்க அரக்கரை வந்து அழித்த. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் மாதாஜி பிளீஸ். ஹரே கிருஷ்ணா. சாரி, வந்து பிரேக் பண்றதுக்காக தான் சீனியர் மாதாஜி சொல்றாங்க. ஸோ பிரேக் பண்றது இம்பார்ட்டன்ட். தேங்க்யூ ஸோ மச். ஸோ நம்ம வந்து மதுசூதனரான கிருஷ்ணர் வந்து பேச போறாரு இல்லையா? அர்ஜுனன் வந்து துயரத்துல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் அறியாமையில் இருக்கிறாங்க. அர்ஜுனன் மூழ்கியுள்ள மனிதனின் புலம்பலை போக்க பகவத்கீதை பேசப்பட்டிருக்கு. இந்த அறியாமை, அதாவது நமக்குள்ள இந்த சங்கடம் வரலாம்னு தான் சொல்லியிருக்கு, வரக்கூடாதுன்னு சொல்லல. இரக்கம் இருக்கக்கூடாது. அப்ப அர்ஜுனன் நினைச்சதெல்லாம் தப்பு, அர்ஜுனன் அறிவு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பக்தர் இல்லையா? பக்தருக்கு இந்த குணங்கள் எல்லாம் தாராளம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். அந்த சூழ்நிலையில நம்ம ஆன்மீக குரு கிட்ட சரணடையணும். அவங்க கிட்ட இருந்து கேட்டு நம்ம இந்த ஞானத்தை பெறணும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காகத்தான் பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதை நமக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கிற செயல்கள், எண்ணங்கள், நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் மாறிடும். ஏன்னா அது வந்து வர்றதுக்கு முன்னாடியே காக்கக்கூடிய மெடிசன் இது. ஆன்டிபயோட்டிக் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து இந்த பகவத்கீதை ஞானம் இருக்கும்போது நம்மளோட டெசிஷன்ஸும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
சோ இந்த புலம்பலை போக்குறதுக்கு பகவத்கீதை சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? இதுல இரக்கம், கவலை, கண்ணீர் இவையெல்லாம் வந்து ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகள். நம்ம ஆத்மாவை பற்றி அறியாம இருக்கிறதுனால நமக்கு இருக்கிற அந்த சிம்பல்ஸ், அதாவது இந்த உடம்புல வர இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து பௌதிக துன்பங்கள். இது வந்து ஆன்மீக ஆன்மீக கவலை இல்லை. இதெல்லாம் வந்து பௌதிகத்துல வர்றது. இதே வந்து உடல் நடுக்கம், கண்ணுல தண்ணீர் வர்றது, கைகால்லாம் நடுங்குது, இதெல்லாம் எப்ப நடக்கும்? நம்ம பகவான் கிட்ட சரணடையும் போது. இப்ப கோயிலே போய் மனசை லயித்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்து அந்த சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தை பார்த்து மனசு லயித்து அவர் அலங்காரத்துல நம்ம மனதை இழக்கிறோம் இல்லையா? அந்த நேரத்தில் நமக்குள்ள கண்ணீர் வரும். அது வந்து ஆனந்த கண்ணீர். இதெல்லாம் வந்து பௌதிக சம்பந்தப்பட்டமான அந்த மயிர்பூச்சி எறிகிறது, உடல் ஒரு மரிசில் இருக்கிறது, அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து ஆன்மீக தன்மை வந்தது. இதெல்லாம் வந்து பௌதிகம். இப்ப நமக்கு அர்ஜுனனுக்கு வந்தது பௌதிகம். ஏன் பௌதிகம்னு சொல்றோம்? உடல் சார்ந்த கவலை. அதாவது இந்த உடல் தளத்துல பாக்குறாங்க. அவரு ஆத்மா, பீஷ்மர் வந்து ஆத்மா, அவர் இறந்தா வேற உடல் கிடைக்க போகுது. வயதான இந்த உடல்ல இருந்து அவருக்கு ஒரு புது உடல் கிடைக்க போகுது. ஏன்னா அவர் செஞ்ச புண்ணிய காரியங்களுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு ஒரு நல்ல உடல் கிடைக்கும் இல்லையா? அப்படி நினைக்காம அவர் என்ன நினைக்கிறாரு? அவங்க எல்லாம் கொண்டுட்டா நான் என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த கவலையில இருக்காரு. சோ ஆத்ம தளத்துக்கு உயரணும் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ ஆத்மான்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிறோம், ஆத்ம தளம்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆத்மானா இன்னும் இனிமேதான் பார்க்க போறோம். சோ ஆத்ம தளத்துல இருக்கணும் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ ஆத்மாவுக்காக நம்ம இரக்கம் கொள்ளணும். அதுதான் வந்து ஆத்மா வந்து நித்தியமா இருக்கு. அந்த ஆத்மாவுக்காக நம்ம ஏன் நித்தியம்னு சொல்றாங்க? இந்த உடல் வந்து உடலை தான் அழிக்கிறோம். ஆனா அந்த ஆத்மா வந்து இன்னொரு உடலுக்கு மாறுது. நம்ம எப்படி சட்டையை மாத்திக்கிறோமோ அதே மாதிரிதான் சின்ன வயசுல ஒரு சட்டை போட்டோம். அந்த சட்டை இப்ப போட முடியாது இல்லையா? நம்ம பெருசாகும் போது சட்டையை மாத்திரும். அதே மாதிரிதான் இந்த உடல் இந்த உயிர் உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆத்மா இன்னொரு உடலுக்குள்ள போய் சேருது. அதுதானே தவிர இறக்குறதுன்னு அதை நினைச்சு வருத்தப்படுறதே இல்லை பக்தர்கள். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இறக்கறதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் உயிரை விடுறதுக்கு ரொம்ப போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுங்கிறத மறந்துட்டு போற உயிரை பத்தி இப்பவே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க? இங்க இருந்தாலும் சரி, எந்த பிரிவில இருந்தாலும் சரி, உனக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்கன்னு தான் கேட்கிறாங்க. அதனால இந்த உடல்ல இருக்கும் போதே அவங்க பக்தி சேவை செய்யறாங்க. இந்த உடலை ஒரு கருவியா வச்சு பக்தி சேவை செய்யறாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? நாம பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பெண், நல்ல உறவு, பொருளாதாரம் இவைகளுக்காக புலம்புகிறேனா அப்படின்னு நம்மளை நாமே கொஸ்டின் கேட்டுக்கலாம். நமக்கு நிறைய பணம் வேணும், நான் நிறைய செல்வந்தன் ஆகணும், நான் நிறைய கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அது நல்ல ஒரு பதவி கிடைக்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும், சொசைட்டில ஒரு பெரிய ஆளாகணும், அதாவது எங்கேயாவது நான் அரசியல போயிட்டோம், எதுலயே ஒண்ணுல ஹையஸ்ட் பொசிஷன்ல நிக்கணும், இப்படி எல்லாம் ஆசைப்படுறோமா, இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பகவத்கீதை தேவைங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வந்து பகவத்கீதை நமக்கு இஸ்லான் அமைப்புல சொல்லி கொடுக்கறது என்ன? சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். நம்ம திங்கிங் வந்து கிருஷ்ணரை பத்தி உயர்ந்த கல்விக்கு அரசன் வந்து நம்ம இந்த பகவத்கீதை இல்லையா? சோ அந்த ஞானத்தை பெறணும். ஹரே கிருஷ்ணன். சோ இங்க வந்து பகவான் பேசுறாங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச குதஸ்துவா கஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்பஜூஷ்டம் அஸ்வர்க்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுனா. அதாவது டிரான்ஸ்லேஷன் இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் கேட்டு. அதாவது பிரபுபாதர் கொடுக்குற விளக்கங்கள் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப அருமையா ஈஸியா புரியுற மாதிரி இருக்கும். போக போக நம்ம பட்பட்ல இருக்கிறதையும் படிக்கலாம். இப்போ வந்து டிரான்ஸ்லேஷன் என்ன கொடுத்திருக்காங்க? சுப்ரீம் கடவுள், அவருக்கு வந்து முழுமுதற் கடவுள் இல்லையா? புருஷோத்தமர், புருஷர்களுக்கெல்லாம் உத்தம புருஷர். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்துச்சு? உங்ககிட்ட ஏன் இந்த மாதிரி கலங்கள்லாம் வந்துச்சு? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. நீ நீ எவ்வளவு உயர்ந்த தளத்துல இருக்கணும், உனக்குள்ள இந்த மாதிரி வரலாமா? இது மேலும் உங்களுக்கு உன்னை கொண்டு செல்லாது, அவமானத்தை தானே கொடுக்கும். ஏன் கண்டிக்கிறாரு? ஏன் வந்து கஸ்மாலம் சொல்லிட்டு இங்க வந்து கண்டிக்கிறார்? கஸ்மாலம்னா திட்டுறாரு அவரு. அதாவது அவருக்கு எவ்வளவு மனநிலை எப்படி இருக்கும் இல்லையா? அதாவது இவருக்காக, அர்ஜுனனுக்காக, பாண்டவர்களுக்காக தூது போறாரு. தூது போய் எனக்கு இவங்களுக்காக ராஜ்யத்தை கொடுங்கன்னு ஒரு தூது போறவங்க எவ்வளவு உயர்ந்த தளத்துல இருக்கணும், சொந்த ஆசைகள் இருக்கக்கூடாது, அப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்யறாரு பகவான் இவங்களுக்காக. எல்லாம் சரி, போர் புரியலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாகி, நல்லா ரெடியாகி, எல்லாம் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ஐயோ நான் ஓடிடுறேன் அப்படிங்கிறாரு இல்லையா? அப்ப எவ்வளவு கோவம் வரும் இல்லையா? ஆனாலும் வந்து கோவப்படுறது இல்ல, கஸ்மலம்னு சொல்லிட்டு திட்டுறாரு. இந்த மாதிரி கலங்கங்கள் எங்க இருந்து வந்துச்சுன்னு அவரே கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா.
சோ இதுல என்ன புரிஞ்சுக்கலாம், பகவானின் முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இதுல இப்ப பார்க்க போறோம். கிருஷ்ணரே வந்து சர்ப்ரைஸா அவர் ஆச்சரியத்தோட பாக்குறாரு அர்ஜுனனை. என்னென்ன கலங்கங்கள் அர்ஜுனனுக்குள்ள இருந்ததுங்கிறத இங்க சுட்டி காட்டுறாங்க. ஆரியன்னா வந்து வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதன் இல்லையா, இத்தகைய எண்ணங்களின் பலன்கள், அதனால என்ன பலன்கள்ங்கிறதையும் இப்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ பகவானோட முக்கியத்துவம் என்ன, இங்க 6 ஐஸ்வர்யங்கள், அதாவது அழகு, அறிவு, தியாகம், பலம், புகழ், செல்வம். இது 6 ரொம்ப முக்கியமான ஐஸ்வர்யங்கள். இந்த 6 ஐஸ்வர்யங்களும் ஒன்னா இருக்கிறது வெரி ரேர். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா தேவதைகள் எல்லார்ட்டையும் போனீங்கன்னா கூட 6 ஐஸ்வர்யங்களும் ஒன்னா இருக்காது. ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா ஒண்ணு குறைய ஆரம்பிக்கும். சோ ஏதோ ஒண்ணு குறைஞ்சிருந்ததுன்னா மத்ததெல்லாம் கரெக்டா இருக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வர்றது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அழகுல வந்து நம்பர் 1ல இருக்காரு, அறிவுல உத்தமமா இருக்காரு, தியாக மனப்பான்மையில இருக்காரு. பாக்குறோம் இல்லையா, இங்க தியாகம் பக்தர்களுக்காக சேவை செய்யறதுக்கு வராரு. புகழ், அவரோட புகழ் வந்து உச்சத்துல இருக்கு. பலம் வந்து அவர் புல் பலசாலியா இருக்காரு. செல்வத்துக்கு அதிபதியா இருக்காரு, ஏன்னா லட்சுமி தேவியே கூட இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பகவானை பத்தி புரிஞ்சுக்கலாம். அதுல வந்து பரமாத்மாங்கிறத புரிஞ்சுக்கிறோம். பகவான் நமக்குள்ள வந்து எல்லா உடல்களிலும், அதாவது இந்த ஜீவராசிகள் அனைவருக்கும் உள்ள பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து பரமாத்மாவா இருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஆத்மா கூடயும் பரமாத்மா டிராவல் பண்றாங்க. எப்படி டிராவல் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல கலைப்பியம் மாஷ்ம கம பார்த்த நைதத்வப்யோ பபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் பரந்தப. டிரான்ஸ்லேஷன்ல என்ன சொல்றாங்க, இது மாதிரி இழிவான தளர்ச்சிக்கெல்லாம் இடம் கொடுக்காத, இந்த மாதிரி தளர்ச்சிக்கு இடம் கொடுத்துறாத, நீ வந்து ஒரு ராஜஸ்தானத்துல இருக்க, இது போய் இப்படி நடுங்கலாமா, இது உனக்கு பொருத்தமானது இல்லை, இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை விட்டுட்டு எதிரிகளை தாக்க முன்னாடி வா அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பலவீனம் எல்லாம் விட்டுட்டு, இதய பலவீனம்னு சொல்லிட்டாரு இங்க. சோ இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வான்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இழிவான தளர்ச்சின்னு சொல்றாரு. இந்த மாதிரி தளர்ச்சி உனக்கு வரக்கூடாது. உன்னோட பொசிஷன் என்ன, நீ எப்படி இருக்க வேண்டியவன், நீ ஒரு ராஜா, ஒரு ராஜ்யத்துக்கே வந்து தலைமை தாங்குறவன், போர்ல வந்து வில்லாளி வீரன், இப்படிப்பட்டவன் வந்து இவ்வளவு தளர்ச்சி அடையலாமா, இதே பலவீனமா வச்சுக்கலாமா, இறக்கத்தை காமிச்சு நீ வந்து இந்த இடத்துல நீ தளர்ந்து போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், தளர்ந்தாலும் நம்ம ஆன்மீக குரு கிட்ட சரணடைந்து அவர்கிட்ட ஆசை பெற்று தகுந்த ஞானத்தை பெற்று நம்ம கரெக்டான நிலைமைக்கு திரும்பணும் அப்படிங்கிறது இங்க. சோ இதுல வாழ்க்கைக்கான பாடம் என்ன, ஒரு நம்மளோட வார்த்தைகள் வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, அது வந்து நமக்கு தெரியும் இல்லையா, தீயினால் சுட்டப்படும் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டப்படும்பாங்க. அந்த வாயிலிருந்து பேசுற அந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப பலம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால வார்த்தைகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும். நம்ம தவறான வார்த்தைகளை விட்டக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. அந்த தவறான வார்த்தைகளை விட்டா அது நம்மளை வந்து அடுத்தவங்களை ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுரும். அவ்வளவு சீக்கிரம் அவங்க அதுல இருந்து வெளியே வர முடியாது. மற்றது எது செஞ்சிருந்தாலும் நம்மளை மன்னிச்சிருப்பாங்க. ஆனா அந்த வார்த்தைகளை பேசும்போது நம்ம தவறான வார்த்தைகளை உபயோகிச்சிடக்கூடாது. அதுக்கு பேசாமே இருந்தலாம். சோ வார்த்தைகளை அளந்து பேசணும். ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். ஏன்னா அந்த வார்த்தைகளுக்கு பவர் ஜாஸ்தியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இங்க அர்ஜுனன் என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். அர்ஜுனன் வந்து எதிரிகளை கொள்பவரே, அதான் மதுங்கிற அரசரை கொண்டு, அதுக்குத்தான் மதுசூதனன் சொன்னாரு. என்னோட பூஜைக்குரியவர்களான பீஷ்மர் இருக்காரு, துரோணர் இருக்காரு. பீஷ்மர் வந்து இவரோட தாத்தா. சோ அவரு இருக்காரு, துரோணர் இருக்காரு. ஏன்னா உயிரே வச்சிருக்காங்க பீஷ்மர் மேல. அவ்வளவு இவங்க பாண்டவர்கள் மேலதான் உண்மையான அன்பு பீஷ்மர் கூட. ஆனாலும் வேற வழி இல்லாம ஆப்போசிட் சைட்ல கௌரவ படையில இருக்கிறாரு. ஏன்னா அவர் வாக்கு கொடுத்துட்டாரு, அந்த நாட்டை காப்பாத்துவேன், இவங்களோட நின்று துரியோதனை நின்றுட்டு நான் இந்த நாட்டை காப்பாத்துவேன், எனக்கு கல்யாணம் ஆகாது, என்னுடைய குழந்தைகள் வந்து இந்த ராஜ்யத்தை ஆட்சி புரிய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கு கொடுத்த அந்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவரு இந்த ராஜ்யத்துல கூடவே இருக்காரு. துரோணர் வந்து அவ்வளவு பெரிய குரு. அவரு வந்து துரோணாச்சாரியார். இவருக்கும் அர்ஜுனனுக்கும் மிக உயர்ந்த ஸ்தானத்துல இருக்காரு குரு. அவர் எல்லாம் போர்ல எப்படி என்னாலும் எதிர்த்து தாக்க முடியும் அப்படிங்கிற கவலை. இது நியாயமான கேள்விதான் இல்லையா, நமக்குள்ளேயே வரும். ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க எல்லாம் மகாத்மாக்கள் தான், ஆச்சாரியர்கள். இவங்க எல்லாம் ஆச்சாரியர்கள் இல்லையா, இவங்க எல்லாம் அழிச்சு நான் வாழ்றதை விட இந்த உலகத்துல பிச்சை எடுத்தாது நான் பொழைச்சிக்கிறேன், என்னை விட்டு கிருஷ்ணா அப்படிங்கிறாரு இவரு. நான் எந்த மேலுலகங்களுக்கு போனா கூட இவங்களெல்லாம் கொன்னதுனால எனக்கு அந்த பாவம் வந்து சேரும், அந்த ரத்தக்கரை இருக்கும், அது
மாதிரி இவரோட இவரோட தர்மத்தை அங்க முன்வைக்கிறாரு. ஆனா எது தர்மங்கிறது நமக்கு நிறைய நேரம் தெரியறது இல்ல. நல்லதும் தவறாக செய்யறதும் ஒரே மாதிரி இருக்கும். அதுல இருந்துதான் தர்மத்தை செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எதுக்கு பகவத்கீதை ஞானத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா, இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா உள்ள அடாப்ட் பண்ணும்போது நம்ம செய்யற செயல்கள்ல எல்லாத்துலயுமே தர்மம் தெரிய ஆரம்பிக்கும். எது தவறோ அதை நம்ம மனசு ஏத்துக்காது, அதை திரும்பி ரிஜெக்ட் பண்ணும். ஸோ அந்த ஞானம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ரிகாஷனரி இந்த டேப்லெட்டை கொடுக்குறாங்க. ஸோ இந்த டேப்லெட் மூலமா நிறைய விஷயங்கள், நமக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான், எதுவுமே கெட்டது கிடையாது. இங்க நல்ல விஷயங்கள், யாருக்கும் தொந்தரவு பண்ணாத விஷயங்கள், பிற உயிர்களை வருத்தக்கூடாத அந்த நோக்கங்கள் எல்லாமே இங்க சொல்லித்தராங்க. பக்தி செய்யறது மூலமா நம்மை நாம பியூரிஃபை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், பகவானுக்கு தேவையானது எதுவுமே இல்லை. நம்ம அதுல இருந்த பாவங்களை விலக்கிட்டு நமக்குள்ள இருக்கிற 4 கர்வம் போகணும் அப்படிங்கறக்காக அதை ஆஃபர் பண்ண சொல்றாங்க. இல்லைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நான் இன்னைக்கு சம்பாதிச்சேன் அதனாலதான் இன்னைக்கு தீபாவளியை கிராண்டா செலிப்ரேட் பண்றேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது அப்படி இல்லை. பகவான் தான் உரிமையாளர், அவர் தான் அனுபவிப்பாளர். எப்ப அந்த தளத்துல நம்ம உயர்றோம், நமக்குள்ள நல்ல குணங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா என்னாகும், 4 அகந்தையில இருப்போம். அது போகணுங்கிறது தான் இங்க முக்கியம். அதுக்காக தான் இந்த ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. நாம இங்க வெல்றதா இல்ல வெல்லப்படுறதா, எது சிறந்ததுன்னு நம்ம இங்க தெரிய மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். யாரை கொண்ட நம்ம வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரோட மகன்கள் இங்க நம்ம கூட நிக்கிறாங்களே, அவங்க எல்லாம் என்னோட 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 பிரதர்ஸ் இல்லையா, அவங்களெல்லாம் கொண்டுட்டு நான் எப்படி போர்க்களத்துல இத வெற்றி பெற்றாலும் எனக்கு கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வென்றுட்டாலும் எனக்கும் கஷ்டம் தான். ஏன்னா நானும் சிரமப்படணும் இல்லையா. ஏன்னா இவர் தோத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். சோ ஒரு ராஜா மக்களை காப்பாற்றணும் இல்லையா, மக்களை காப்பாத்தாம தோத்துட்டாருன்னா அதுவும் கூட பிரச்சனை தான். சோ என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரே புலம்பலோட ஆரம்பிச்சிருக்காரு அர்ஜுனன். இன்னும் புலம்பிட்டு தான் இருக்கிறாரு அர்ஜுனன். அதாவது ஹரே கிருஷ்ணா, தனிப்பட்ட தொழில்முறை உறவு பிரச்சனைகள் அர்ஜுனனுக்கு இவை எல்லாமே பிரச்சனையா இருந்துச்சு. ஏன்னா அவர் அரசியல் வாழ்க்கையில அவங்க கஷ்டப்பட்ட மாதிரி யாருமே பட்டிருக்க முடியாது. குந்தி தேவி அப்ப இருந்தே, கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே உங்களுக்கு பாவம் கஷ்டம்தான். பாண்டுவ கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்தாங்க. வந்ததுல இருந்தே இவங்க ராஜ்யத்துல பிரச்சனை தான். இந்த இவங்களுக்கு சேர வேண்டிய அந்த நியாயமா கொடுக்க வேண்டிய அந்த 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 அரசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பாகத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறாங்க ஆப்போசிட் சைட்ல. சோ எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. அர்ஜுனனுக்கு எல்லாமே பிரச்சனை இருந்ததுங்கிறத இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவங்கள மாதிரி ஒரு ராஜா பரம்பரையில இருந்து அவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறதுலாம் ஈஸி இல்லை. நம்ம இப்ப படுற கஷ்டத்தையே கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கோம். துக்காலையும் அசாஸ்வதம். இங்க வெறும் துக்கம் தான் இருக்கும். ஆனா இங்க இன்பத்தை தேடி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். எப்படி கிடைக்கும்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட மட்டும்தான் அது நம்ம ஆத்மா கனெக்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது நம்ம தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம். ஆத்ம திருப்தி அப்படிம்பாங்க. ஆத்ம திருப்தி எப்ப கிடைக்கும்? ஆத்மா அதே ஃப்ரீக்வன்சில இருக்கிற பகவான் ஸ்ரீகிருஷ்ணனோட கனெக்ட் ஆகணும். சோ வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படும் போது நம்ம பகவத்கீதையை படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. இங்க இருந்துதான் டர்னிங் பாயிண்ட். कार्पण्यदोषो बहदस्वाह पृच्छामि त्वां धर्म सम्मूढसेत ये श्रेयशानिश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं साथी मां त्वां प्रपन्नम्. இப்போ நான் என் கடமையெல்லாம் நினைச்சு குழப்பம் அடைஞ்சிட்டு இருக்கேன். கர்மித்தனமான பலவீனத்தால இயல்புகளை எல்லாம் இழந்துட்டேன். இந்நிலையில எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எது நல்லதுன்னு எனக்கு தயவு செஞ்சு கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீடர் குரு கிட்ட எப்படி பணிவன்போட கேட்கிறோமோ அதே மாதிரி பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டாரு. இந்த இடத்துல இருந்துதான் சரணடைஞ்சிருக்காரு. சோ நண்பன்கிற ஸ்தானத்துல இருந்து இப்போ அவர் குருங்கிற ஸ்தானத்துல உயர்த்தி இருக்காரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை. ஏன்னா நண்பன் நினைச்சிட்டு தானே இவரு தேரை ஓட்டுனாரு. ஃபர்ஸ்ட் தேரை ஓட்டுங்கன்னு சொன்னாரு இல்லையா, நண்பன் நினைச்சிட்டு தான் சொன்னாரு. சோ இப்போ குருங்கிற ஸ்தானத்துல ஏத்துக்கிறேன், எனக்கு தயவு செஞ்சு வழிகாட்டுங்க கிருஷ்ணா, ஏன்னா நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன், எது நல்லதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்கள்ல கண்ணீரோட அவர் நிக்கிறாரு. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறோம். டாக்டர்கிட்ட போனா குழந்தை அழுகுதுங்கிறதுக்காக அவர் ஊசி போடாம நிறுத்த முடியுமா? அவர் ஊசி போடுறது அவருடைய கருணை. ஏன்னா அந்த நோயை தடுக்கணும் அப்படின்னா அந்த ஊசி தான் மெடிசன் அப்படின்னா அது ஊசி போட்டே ஆகணும். அதே மாதிரிதான் இங்க அலறதை கண்டு இங்க கருணை காட்ட முடியாது. அதுக்கு என்ன ஞானமோ அந்த ஞானத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக பகவான் அந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக இங்க ட்ரை பண்றாரு இல்லையா. அதாவது
ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இப்போ ஒரு எக்ஸாமுக்கு போயிருக்கோம், எக்ஸாம் அட்டன் பண்ணல, அப்படி அட்டன் பண்ணாம ஓடி வந்துட்டோம்னா அது எவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா? அது நமக்கு ஒரு ஃபெயில்ல கூட இப்பெல்லாம் தாங்க முடியறதில்ல. நிறைய பேர் வந்து தன்னுடைய உயிரையே மாய்த்துக்கிறாங்க. சோ அதெல்லாம் அவமானம். அந்த அவமானத்தை ஒரு சிலர்னால தாங்கவே முடியாது இல்லையா? சோ அதே மாதிரிதான் எக்ஸாமுக்கு வந்துட்ட, எக்ஸாம் அட்டன் பண்ணாம நீ வந்து ஓடுறேங்கிறிய, என்ன மார்க் வருதோ வரட்டும், நீ அட்டன் பண்ண, மற்றதெல்லாம் பகவான் பாத்துக்குவாரு. கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருங்க இல்லையா அப்படின்னு சொல்றாங்க இந்த இடத்துல. சோ நம்ம இதெல்லாம் பார்க்கணும், இந்த பலவீனத்தை விட்டுறணும். ஏன்னா கிளைத்தியம்னு சொன்னாங்க இல்லையா போன ஸ்லோகத்துல, அதெல்லாம் வந்து ஆன்மீக ஒத்து வராதது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது உணர்ச்சி வசப்படுறது உனக்கு கரெக்ட் இல்ல, கடமையை விட்டுட்டு நீ ஓடுறேன்னு சொல்றதும் தவறு அப்படிங்கிறாரு. அதாவது நான் பிச்சை எடுத்தாவது வாழ்ந்துருவேன், இவன் இந்த ரத்தத்துல வர சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய வாதத்தை முன் வச்சாரு. அதாவது இந்த இந்த பௌதிக பார்வையில இந்த மாதிரி வர சூழ்நிலையில நம்ம எப்படி எப்படி இவ டெசிஷன் எடுக்கிறது தெரியாம குழம்பி போய் தான் வந்து இங்க கார்பண்ய தோஷம்னு ஆரம்பிச்சாங்க. அதாவது தனது நிலையை அறியாத குறையில இருக்காங்க. பிரிச்சாமி துவாம்னா உம்மிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் உனது சீடன், சிஷ்யஸ்தேகம் அப்படின்னா நான் உன்னோட சீடன் அப்படிங்கிறாரு. மாம்துவம் பிரபன்னம் அப்படின்னா உங்ககிட்ட சரணடைகிறேன் அப்படிங்கிறாரு. சோ ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதனால வந்து குரு சீடரோட உறவு இங்கதான் தொடங்க ஆரம்பிக்குது. இனிமே நண்பரா பேசி பிரயோஜனம் இல்லை, நான் சொல்ற மாதிரிதான் நீ செய்யணும். அப்படி குருனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இனிமே பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி பகவான் வந்து அவருடைய பொசிஷன் மாத்துறாரு. இந்த இடத்துல வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டதுனால, இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டரை நம்பணும். இந்த டாக்டர்கிட்ட போனா எனக்கு வந்து இந்த சுப்பிரமணியம்னு இருப்பாங்க, அந்த டாக்டர் வந்து எனக்கு கைராசி, அவங்க கிட்ட போனா எனக்கு நோய் கியூர் ஆகுது அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா? அவரு கொடுக்குற மெடிசன் அதுவா தான் இருக்கும். பட் அவர் மேல வச்சிருக்க அந்த ஸ்ரத்தா இருக்கு இல்லையா, அந்த ஸ்ரத்தா தான் வந்து நமக்கு வந்து நோயவே குணப்படுத்துது. ஒரு பௌதிகத்திலே இப்படின்னா நம்ம பகவான் கிட்ட வந்து நம்பிக்கை வச்சாதான் நமக்கு பலன் கிடைக்கும். அந்த பலன் தான் உண்மையான பலன். சோ அதே மாதிரிதான் குரு கிட்டையும் நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். அந்த மாதிரி சீட பரம்பரையில வந்த போனபைடு நம்ம வந்து ஆச்சாரியரை செலக்ட் பண்ணணும், ஆன்மீக குருவை செலக்ட் பண்ணி அவங்க கிட்ட சரணாகதியை அடையணும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க கிருஷ்ணரை பத்தி சொல்ல போறாங்க. நம்ம பார்வை பூர்ணமா தெரியும் போதுதான் நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியும். ஏன்னா வந்து எல்லாம் ஒரே கலரா இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் நம்மளால பிரித்து பார்க்க முடியாது. நம்மளால பகவானை பார்க்கணும் அப்படின்னா பகவான் மாயா சக்தியில இருந்து விளக்கப்படணும். அந்த அந்த மாயா விட்டு கொடுத்தா மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். மாயா விடணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தியை உயர்த்தணும். கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல மாயா வர மாட்டாங்க. கிருஷ்ணர் இல்லாத குறையினாலதான் மாயா கூடவே இருக்காங்க. நம்ம மாயா தாளாட்டி பண்ணிடுவாங்க நம்மளை கையில வச்சு. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தோம்னா போதும், கோயிலை விட்டு வெளியில வந்தோம்னா நமக்கு சிந்தனைகள்லாம் வேற பக்கம் போகுது இல்லையா? சோ இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா பகவான் செய்து சிந்தனைகளை மாத்தணும், நம்ம இந்த மாயையில இருந்து தப்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம்? குழப்பமா இருக்காங்க, கர்மித்தனமான பலவீனத்துல இருக்காங்க, அப்புறம் சரணாகதி ஆயிடுறாங்க. இவ்வளவு தர்க்கங்களை முன்வைக்கிறாரு. தன்னோட நீதி, தன்னோட நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கா தெரிஞ்ச நீதி நியாயத்தை எல்லாம் சொல்றாரு. நல்லது நீதி நியாயம் தான். பட் இருந்தாலும் வந்து குழம்பி இருக்கான். குழம்பி என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு டெசிஷன் எடுக்க முடியாம தடுமாறுறாரு, குழப்பத்துல இருக்காரு. கர்மித்தனமான பலவீனத்துல, அதான் கார்பண்ய தோஷம் ஆரம்பிச்சாங்க இல்லையா, கர்மித்தனமான பலவீனத்துல இருக்கிறாரு. சரணாகதி இப்போ சரணாகதி பண்ண போறாரு. அதனால வந்து அவருக்கு அந்த ஞானம் கிடைக்க போகுது. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வாழ்க்கைக்கான படம் என்ன? இதுல வந்து கிருஷ்ணர்கிட்ட அடைக்கலம் செய்யறது மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில கொண்டு போகும். அதை விட்டா வேற வழி இல்லை. வேற வழி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த குழப்பங்கள் வேற விதமா உருமாறி நம்மை பலமாக பரவலாக தாக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த குழப்ப சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே நடக்கும். இது நடக்காத விஷயங்களே இல்லை. ஏன்னா குணங்களின் தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இயற்கைக்கு வந்த உடனேயே நம்ம இந்த சிக்கல்ல மாற்றோம். பௌதிக இயற்கை வந்து ஜாலின்னு நினைச்சிட்டு நம்ம இங்க வந்து அனுபவிக்கிறதுக்காக கிருஷ்ணர்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம். பொறாமை குணத்தினால நம்ம எல்லாம் கீழே தள்ளப்பட்டிருக்கோம். நம்ம அந்த குணத்தை மாத்தணும். நமக்குள்ள பொறாமையே இல்லைங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். எப்படி பண்ணணும்? பக்தி செய்யணும். பக்தர்கள் எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும். அந்த பக்தர்கள் ஸ்தானத்துல உயரணும். தெய்வீக குணங்களை வளர்த்தணும். பகவான் கூட அந்த ஃப்ரீக்வன்சில கனெக்ட் ஆகணும். சரணாகதி ஆகணும். பக்தி செய்யணும். தென் நம்ம வந்து பகவான் கிட்டயே போய் சேர்த்தா திரும்ப வர்றது ஈஸி ஆயிடுச்சு. அங்கிருந்து கீழே தள்ளி விட்டாங்க. ஒரே லெவல் தான்.
ஆனா இப்ப திரும்பி போறது இருக்கு இல்லையா, இது எத்தனை படிக்கட்டுகள்? 84 லட்சம். கடுமையா உழைச்சிருக்கோம் நம்ம எல்லாருமே. மனித பிறவியில வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா நம்ம 84 லட்சம் பிறவிகளை கடந்து வந்திருக்கோம் அர்த்தம். சோ இந்த பிறவிகளை கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த மனித பிறவியை நம்ம விட்டு கொடுக்கலாமா? எப்படியாவது நம்மளுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பகவான்கிட்ட போயிடக்கூடாதா? நம்ம திரும்ப திரும்ப இந்த மறுபடியும் 84 லட்சம் யோனியில போய் மறுபடியும் பிறக்கணுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. சோ நெருக்கடியை சமாளிக்கணும்னா உறுதி இல்லை. இந்த உறுதியே இல்லாம இருக்காரு. அவர் 2 விதமான குழப்பத்துல இருக்காரு இல்லைங்களா? அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வரணும். நான் போரிட மாட்டேங்கிறாரு. அப்புறம் விட்டுட்டு ஓடி போய் எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறேன், காட்டுல போய் தவம் பண்றேன் அப்படிங்கிறார். காட்டுல போய் ஒரு நாள் தவம் பண்ண முடியுமா? இவரு சத்திரியன். சத்திரியன் வந்து போய் தவம் பண்ணும்போது மனம் அமைதியா இருக்குமா? இருக்காது இல்லையா? அதனால அது கரெக்ட் இல்லை அப்படிங்கிறத பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சோ சரணடைகிறது தான் உங்களுக்கு அந்த நெருக்கடியை சமாளிக்க முடியும். அதாவது என்ன அவருக்கு நெருக்கடி வந்தது? ஹரே கிருஷ்ணா. கடமையை பின்பற்றதா இல்ல வேணாமா? கடமையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஓடி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணமா அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. அமைப்புல கூட யாராவது நம்ம கடமையெல்லாம் விட்டுட்டு நான் இங்க வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கூட யாரும் ஏத்துக்கிறது இல்லை. அந்த ப்ரொசீஜரே வந்து டஃப்பா தான் இருக்கும். அதாவது நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே பகவான்கிட்ட பக்தி பண்ணணும். அதுக்காகத்தான் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கலியுகத்துக்கு ஏற்ற மந்திரம் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம். நம்ம வந்து இந்த யுகத்துல வந்து இப்படி எல்லாம் உட்கார்ந்து தியானம் பண்ணி நம்ம உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் விட்டு நம்ம உணவு தண்ணீர் எதுவுமே இல்லாம அப்படி எல்லாம் தியானம் பண்ணி பண்ணக்கூடிய எளிதான முறை இல்லை. இந்த கலியுகத்துக்கு ஏற்றது இல்லை. அதனாலதான் நமக்கு ஏற்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே ஒரு நாள் ஏகாதசி இருக்கும், அதுவே கூட அடுத்த நாள் முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறோம் இல்லையா? அதெல்லாம் நிறைய சிக்கல்கள் அனுபவிக்கிறோம். ஏன்னா உடம்பு கோளாறுகளும் இருக்கு. அதனாலதான் என்ன பண்றாங்க, தகுந்த ஆல்டர்னேட் ஃபுட் எடுத்துக்க சொல்றாங்க. நம்ம பகவான் மேல பக்தி செய்யணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் பகவானை நினைவு வச்சுக்கிறோம். இன்னைக்கு நான் ரைஸ் சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிடக்கூடாது, ஏன்னா இன்னைக்கு வந்து ஏகாதசி. சோ ஏகாதசினா கிருஷ்ணருக்கு உகந்த நாள், கிருஷ்ணருக்கு பிடிச்சது நம்ம சாப்பிடணும். சோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம கிருஷ்ணரை திங்க் பண்றதுக்கு இந்த விரதங்கள் வந்து நமக்கு ஹெல்ப் ஆகுது. சோ இந்த இடத்துல எதை பின்பற்றுறதுன்னு தெரியாம இருக்கு, எதை வெல்றதா இல்ல தோத்து போறதா அப்படிங்கிறதே தெரியாம ஏன்னா தோத்துட்டா என்ன ஆயிடும், அவமானம் வரும். வென்றுட்டா என்ன ஆகும், நமக்கு ராஜ்யம் கிடைக்கும். ராஜ்யம் கிடைச்சா என்ன ஆகும், இவங்க எல்லாம் செத்துருவாங்க. இவங்க எல்லாம் செத்துட்டாங்கன்னா அதனோட பாவம் வரும். இவ்வளவு குழப்பம் அவருக்கு. இந்த குழப்பங்களை ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கிற அத்தனை பிரச்சனைகள். வாழ்க்கைக்கான பாடம் என்ன? ஹரே கிருஷ்ணா. எது சரி எது தவறுன்னு தெரியல. அதனால வந்து இதை பிரிச்சு பார்க்கிற தன்மையை நம்ம இழந்துட்டோம். அந்த அதுக்காகத்தான் வந்து ஆன்மீக குரு கிட்ட சரணடைகிறோம். அர்ஜுனன் இந்த சுச்சுவேஷன்ல இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். சோ இதுக்கு ஒரே வழி என்னன்னு சொல்றாங்க, ஹரே கிருஷ்ணா, சரணடைதல். இது ஒண்ணுதான் வழி, வேற வழியே கிடையாது. அவர் பலவீனமா இருக்கிறத புரிஞ்சுக்கிறாரு அர்ஜுனன். அதனால பகவான் கிட்ட அடைக்கலம் போறாரு. இந்த உறவுல ஒரு மாற்றம் ஏற்பது. நண்பருங்கிற தளத்துல இருந்து அவரு குருங்கிற ஸ்தானத்துக்கு உயர்த்துறாரு நம்ம பகவானை. இவரு சிஷியனா மாறாரு. நான் சீடன் ஆயிட்டேன். சீடன் ஆயிட்டா எப்படி இருக்கணும், அடக்கத்தோட கேள்வி கேட்கணும் இல்லையா? அந்த அந்த இதை ஃபாலோ பண்ண போறாரு. ஞானத்தை வந்து பகிர போறாங்க. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஞானத்தை எப்ப கொடுக்குறாங்க, ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகணும், சரணடையணும், பக்தியோட சரணடையணும். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த வாழ்க்கைக்கான பாடம் என்ன? கடுமையான முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரியின் ஆலோசனை பெற ஆன்மீக குரு அவசியம் என்கிறத புரிஞ்சுக்கணும். நமக்கு வெல்விஷர்ஸ் வேணும் இல்லையா? வெல்விஷர்ஸ் கேட்கலாம். இன்னைக்கு எல்லாம் போயிட்டு நிறைய பேர்கிட்ட நம்ம அட்வைஸ்ன்னு கேட்கிறோம். அவங்க அதுல ஒரு சுயநலம் அதுல அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்றதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வந்து வெல்விஷர்னு சொல்லிட்டு இருக்கோம் வெளியில. அதுக்காகத்தான் இங்க என்ன பண்றோம், நம்ம இங்க சிக்ஷா குரு தீக்ஷா குருங்க எல்லாம் கேட்டகரிஸ் இருக்காங்க. அதாவது பக்த தளத்துல இருக்கிறவங்க ஒரே ஃப்ரீக்வன்சில மேட்ச் ஆவாங்க. ஸோ இவங்க கொடுக்குற டெசிஷன் வந்து தர்மத்தின் சிந்தனையோட இருக்கும். அதனாலதான் பக்தர்கள்ட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. சிக்ஷா குருட்ட ஏன் கேட்கணும், நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க சிக்ஷா குரு. அவங்க கிட்ட நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னா அந்த ஞானத்தை வந்து கரெக்டா போதிப்பாங்க. அவங்களுக்குள்ள சுயநலம் இருக்காது. அவங்க இந்த காசு பணம் மற்றதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அந்த மாதிரி தவறான அறிவுரை நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுக்காகத்தான் வந்து இந்த டெசிஷன் எடுக்கணும்னா நம்ம சரி நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த சீனியர்ஸோட அதிகாரிகளோட நம்ம ஆலோசனையை பெறணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஹெல்ப் பண்ணி, சிக்ஷா குருவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தீக்ஷா குருவிட்ட கொண்டு போய் விடுறாங்க. பெரிய லெவல்ல வந்து அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நம்ம நிறைய சிந்தனைகளும் ஞானத்தையும் பெற முடியும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
சோ எல்லாத்துக்கும் பரம உறைவிடம் வந்து பகவான். எல்லாத்துக்குள்ளயும் ஜீவாத்மா எங்கெங்க இருக்கும் அங்க எல்லாம் பரமாத்மா கூடவே டிராவல் பண்றாரு. ஏன்னா வெறும் ஆத்மா நம்ம உடம்புக்குள்ள இல்ல, பரமாத்மா கூட இருக்காருங்கிற அந்த உணர்வை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம பக்தியோட தலம். சோ அதை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் அனுபவிப்பாளர் யாரு? பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். நம்ம வந்து வாடகைக்கு தான் வந்திருப்போம் இங்க. எப்படி வாடகைக்கு வந்துட்டு அவன் இடத்த காலி பண்ணும்போது ஒன்னும் எதிர்பார்க்க கூடாது இல்லையா? இங்க இருக்கிறது எதையாவது எடுத்துட்டு போகுமா? பாட்டோம். அதே மாதிரிதான் பகவான் நம்மளை கூப்பிட்டாருன்னா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரணுமே தவிர இங்க இருக்கிறத எதையாவது எடுத்துட்டு எல்லாம் போக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொவிஷனே கிடையாது. நம்ம எது ஆஸ்தி, சொத்து, பந்தம், அந்த கல்வி என்னென்ன கத்தமோ எல்லாத்தையும் விட்டு தான் போனோம். பகவான் கூட கனெக்ட் ஆகுறது அத்தனையும் நம்ம கூட வரும். பக்தி செஞ்சோம், சேவை செஞ்சோம், நிறைய பக்தி செஞ்சு நம்ம தடுமாறிட்டோம், கீழே விழுந்துட்டோம்னா கூட நம்ம மறுபடியும் பக்தியை கண்டினியூ பண்றதுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வாய்ப்பு கொடுக்கறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சோ நமக்கு பக்தி தான் கூட வருது, நமக்கு எப்பவுமே கீழே விழாது. இன்னைக்கு செய்யற இந்த பக்தி கூட நமக்கு இதனோட கண்டினியூஷன்ல மறுபடியும் கிடைக்குமே தவிர நமக்கு தடுமாற்றம் இருக்காது. ஏன்னா நான் கூட என்ன பண்ணிட்டேன், ஒரு தடவை 30 இயர்ஸ்க்கு முன்னாடி பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்கான் டெம்பிளுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு நடுவுல விட்டுட்டேன். நடுவுல நானும் கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் பகவான் கூப்பிட்டுக்கிட்டு என்னை மறுபடியும் இந்த தளத்துல உயர்த்தினாரு. ஏன்னா நானும் செட்டில் ஆகணும். ஒரு ஒரு வகையில நம்மளும் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு தீர்த்துட்டு நம்ம வெளியில வரணுங்கிறதுக்காக பகவான் நமக்கு அருள் பாவிக்கிறாரு. சோ ஒரு தடவை பக்தி செஞ்ச பகவானே வழிகாட்டுறாரு. நம்ம திரும்ப பக்தி செய்யறதுக்கு நிறைய டைம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாம் எடுக்க முடியாது. வெரி ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்ப கிடைச்சதோ பக்தி விடாம பிடிச்சிக்கணுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பரம உரிமையாளர் அவர் தான், பரம கட்டுப்பாட்டாளர், எல்லாரையும் கட்டுப்படுத்துறாரு இல்லையா? பரம அனுபவிப்பாளர் அவர் மட்டும்தான் அனுபவிக்கிறவர். நம்ம வந்து இங்க வந்திருக்கோம், அவருக்கு கொடுத்ததை நம்ம ஏத்துக்கிறோம் இல்லையா? அவருக்கு கொடுத்துட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கொடுக்கறத மிச்சம் இருக்கிறத நம்ம ஏத்துக்கிறோம். சோ இந்த தளத்துல உயரும் போதே நமக்குள்ள நல்ல குணங்கள் நிறைய உருவாகும். ஹரே கிருஷ்ணா. சோ பகவானோட 6 ஐஸ்வர்யங்கள் பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் அவரோட முக்கியமான குணங்கள். அழகு, பலம், அறிவு, செல்வம், துறவு, புகழ். இந்த 6 வந்து ரொம்ப முக்கியமானது. குயிஸ்ல கூட நிறைய கேள்விகள் இதே எப்படி வரும். இந்த 6 குணங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அழகு, புகழ், புகழ், துறவு, செல்வம், அறிவு, பலம் எல்லாமே ஒன்னா இருக்கக்கூடிய ஒரே இடம் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படிங்கிறத இது பண்ணிக்கணும். நம்ம வாழ்க்கைக்கான பாடம் என்ன? ஹரே கிருஷ்ணா. எனக்குள்ள ஏதாவது நல்லதை நான் பாக்குறேன்னா அது உங்களோட வைபவம் தான் அப்படிங்கிறாரு. உங்களோட வைபவத்துல இருந்து தான் நான் என்னால ஏதாவது நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிறேன். பகவானுடைய வைபவங்கள் எல்லாமே நமக்குள்ள நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. அவங்க வைபவங்களை கேட்க கேட்க நம்ம மனசுக்குள்ள நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். அதுக்காகத்தான் பகவானை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் டீட்டெயிலா படிக்க போறோம். பக்தி யோகத்துல இது வரும் வைபவங்கள் எல்லாம் படிப்போம் அடுத்த செகண்ட் போர்ஷன் ஆஃப் பகவத்கீதையில. ஹரே கிருஷ்ணா. இந்த புலன்களை எல்லாம் வரட்டுற இந்த சோகத்தை போக எந்த வழியையும் என்னால காண முடியலையே. மேலுலகத்திலேயே அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எந்தவித எதிரியும் இல்லாத பலமான ராஜ்யத்தை இந்த பூ உலகத்துல எனக்கு கிடைச்சா கூட இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது அப்படின்றாரு. என்ன சொல்றாரு? இந்த புலன்களை வரட்டுது இந்த சோகம் இருக்கு இல்லையா? கண்ணுல தண்ணி வருது, கையெல்லாம் நடுங்குது, இந்த புலன்களை எல்லாம் தொந்தரவு பண்ணுது. சோ நான் மேலுலகத்துல போய் தேவர்களை போல நான் எந்த விதமான எதிரிகள் இல்லாத ராஜ்யம் எனக்கு கிடைச்சா கூட, எனக்கு இந்த பௌதிகத்துல கிடைச்சா கூட எனக்கு அதுல சந்தோஷம் கிடையாது. இந்த சோகம் வந்து என்ன ரொம்பமா தாக்கும். ஏன்னா உறவினர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்கிற அந்த சோகம் என்ன தாக்குமே அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க சஞ்சயன் சொல்றாரு, எதிரிகளை தவிக்க செய்வோம். நான் அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, கோவிந்தா நான் போரிட மாட்டேன். எதிரிகளை எல்லாம் ஓட விடுறாரு, அவ்வளவு பலசாலி. கோவிந்தா நான் போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்துறாரு. சோ வெற்றியாலோ ஐஸ்வர்யத்தாலோ, ஹரே கிருஷ்ணா, வெற்றியாலோ ஐஸ்வர்யத்தாலோ அவனுடைய இந்த சோக நிலையை மாற்ற முடியாது. எதிரிகளை வெல்பவனே அர்ஜுனா ரிஷிகேஷராக சொல்லியிருக்கிறார். அர்ஜுனன் வந்து எதிரிகளை வெல்பவன் சொல்லிட்டு இந்த இடத்துல ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ரிஷிகேஷர் அப்படின்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் அப்படிங்கிறாரு. ரிஷிகேஷர் தான் புலன்களுக்கு அதிபதி அவர். ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? நம்ம எல்லா பொருளையும் பணம் கொடுத்து வாங்கிடலாம், ஆனா சந்தோஷத்தை வாங்க முடியாது இல்லையா? அதைத்தான் இங்க காமிக்கிறாங்க. சோ அர்ஜுனனை போல மாவீரருக்கே கிருஷ்ணரோட துணை இல்லாம, ஹரே கிருஷ்ணா,
அர்ஜுனோட அர்ஜுனன் போல மாவீரனுக்கே வந்து கிருஷ்ணரோட துணை இல்லாம வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்க முடியலன்னா நம்மள மாதிரி இருக்கிறவங்கள என்ன சொல்றது அப்படின்னு தான் இங்க கேட்கறாங்க. நமக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வரும் இல்லையா? அவருக்கு அவ்வளோ நாலேஜ், அவ்வளோ எக்ஸால்டட், அவர் வந்து பக்தியில அவ்வளவு உயர்ந்திருக்காரு, அவருக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இல்லையா? அப்ப நமக்கு எவ்வளவு தேவைப்படுது அந்த பகவத்கீதை ஞானம், அவ்வளவு முக்கியங்கிறத இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? மகிழ்ச்சியின் ரகசியமே வந்து பகவத்கீதையும் பாகவதம் மட்டும்தான். அதை நம்ம படிச்சு நம்ம அந்த நாலேஜ் பெறணும். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் வாழ்க்கையில. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் சொல்றாரு, பரத குலத்திலே, ஏன்னா பரத குலத்துல தானே இருக்காரு இவரு, பரத குலத்து ஒன்றலே அச்சமயத்தின் இரு தரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனிடம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? புன்சிரிப்பு சிரிக்கிறாரு. ஏன் புன்சிரிப்பு சிரிக்கிறாரு? எப்படி இருக்க வேண்டியவன் எவ்வளவு பெரிய ராஜ்யத்தை ஆள போறான், பின்னாடி ஃபியூச்சர்ல இவ்வளவு பெரிய ராஜ்யத்துக்கு அதிபதியா உட்கார போறான், இப்போ வந்து இப்படி புலம்புறானேன்னு அந்த ஃபியூச்சரை நினைச்சு இவர் சிரிக்கிறாரு இல்லையா? அது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, பகவானுக்கு தான் புரியும் இல்லையா? எதிர்காலத்தை கிடைக்கக்கூடிய இது வந்து பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அதை நினைச்சு இவர் சிரிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அந்த புன்முறுவலோட பேசுறாரு. சிரிக்கிறதுனா ரொம்ப இதா இல்ல, புன்சிரிப்போட அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த உறவு மாறிடுது. இப்ப நண்பருங்கிற உறவுல இருந்து குரு சிஷியன் அப்படிங்கிற அந்த களம் மாறிடுது. ஹரே கிருஷ்ணா. அந்த உறவு மாறிடுச்சு. இப்ப கிருஷ்ணர்கிட்ட உபதேசம் அர்ஜுனன் மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் ஏற்றது. பகவத்கீதை ஞானம் வந்து நித்தியமானது, எப்பவும் தவறாதது அப்படிங்கிறத இங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் ஸ்ரீ பகவான் வாச்ச அசோச்யான் அன்வசோசஸ்த்வம் பிரஜ்ஞாவாதம் ச பாசசே கதாசு நகதாசும் ச நானுஷோ சந்தி பண்டிதக. அதாவது புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாரு? அறிவாளி போல பேசுற அதே சமயத்துல கவலைப்படாததுக்கெல்லாம் நீ கவலைப்படுற. அறிஞர்கள் வந்து வாழ்றதுக்கெல்லாம் மாண்டவர்களுக்கோ வருந்துவதில்லை. நீ அறிவாளி மாதிரி பேசுற, ஆனா அதே சமயத்துல தேவையில்லாததுக்கெல்லாம் கவலைப்படுற. அறிவாளி மாதிரியும் பேசுறான், சேம் டைம்ல கவலைப்படுறதுக்கெல்லாம் கவலைப்படுறாரு. சோ இதெல்லாம் தவறு அப்படிங்கிறது. அவர் எதுக்காக அப்படி சொன்னாரு நமக்கு தெரியுது இல்லையா? இந்த உடல் அழியுது நீ நினைக்கிற, அந்த உடல் அழியறது இல்ல, சாரி, உடல் அழியுது, ஆத்மா அழியறது இல்ல, அதனால நீ கவலைப்படாத அப்படிங்கிறாரு. சோ மாண்டவர்களுக்கோ வாழ்பவர்களுக்கோ அறிவதே இல்லை. அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? ஆத்ம தளத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த உடலை மட்டும் சட்டையை மாத்திர மாதிரி இன்னொரு உடலுக்குள்ள போய் சேரப்போம், அவ்வளவுதானே தவிர நம்ம இதுக்காக போய் நம்ம இறந்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வருத்தப்படுறதுல வந்து ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கறத இங்க சொல்றாரு. சோ பகவான் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம யாரையாவது போய் கொல்ல போகக்கூடாது. ஏன்னா வந்து அது சட்டத்துக்கு புறம்பாயிடும். பகவான் ஏன் சொல்றாரு இந்த இடத்துல? அங்க நீதியை நிலைநாட்டணும், தர்மத்தை நிலைநாட்டணும். சோ அதனால அந்த இடத்துல பகவான் சொல்றாரு, இந்த தத்துவத்தை நம்ம வேற எங்கேயும் அப்ளிகபிள் பண்ண முடியாது. ஆனா ஆத்ம தளத்துல உயரணும். ஆத்மாவுக்கு தான் நிரந்தரம், இந்த உடல் நிரந்தரம் இல்லைங்கிற அந்த தன்மையை மட்டும் புரிஞ்சுக்கணும். சோ இதுல வந்து கண்டித்தல், தவறான கண்ணோட்டத்தை கலைத்தல். ஹரே கிருஷ்ணா. புத்திசாலியும் முட்டாளுமா ரெண்டுமே அந்த ரெண்டுமே ஒரே மாதிரி பேசுறாங்க இல்லையா அர்ஜுனன்? அதனால சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சோ ஒருவருக்கு ஆன்மீக கண்ணோட்டம் இல்லாத வரை எல்லாமே தற்காலிகமா தான், சுயமயம் கொண்டதாகத்தான் இருக்கும். எப்ப ஆன்மீக ஏன் இது எக்ஸாம்பிள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? திருதராஷ்டிரனுக்கு வந்து ஆன்மீக ஞானம் இல்லை, அவர் கண்ணும் குருடு, அவரு அந்த ஞானமும் குருடா இருக்கு. அந்த ஞானமும் குருடா இருக்கிறதுனாலதான் அவரு தவறான பாதையில இருக்கிறாரு. சோ அந்த ஆன்மீக ஞானம் இருந்திருந்தா அவர் இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு போயிருக்க மாட்டாரு, இவ்வளவு பெரிய போரை தடுத்திருக்கலாம் இல்லையா? சோ அந்த ஆன்மீக ஞானம் வந்து ரொம்ப முக்கியமானதுங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இங்க நான் தான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நானுங்கிறது இங்க ஒண்ணுமே இல்லை. ஒரு கார் வந்து ஓட்டுறதுக்கு நம்ம ஒரு டிரைவர் வேணும், டிரைவர் இருந்தாதான் கார் ஓட்ட முடியும். அதே மாதிரிதான் இந்த ஆத்மா இருந்தாதான் இந்த உடலை இயக்கவே செய்ய முடியும். சோ கார் வந்து வெறும் டம்மி தான். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? யாராவது இடிச்சிட்டா என்னை இடிச்சிட்டாங்க அப்படிங்கிறோம். என்ன இடிச்சாங்கிறது இங்க வந்து ஆத்மாவை அவன் இடிக்கவே இல்லை, அவன் வந்து காரை தான் இடிச்சான். காரை இடிச்சதுக்கு நம்ம அவ்வளவு வருத்தப்படுறோம். சோ காருங்கிறது மேல போட்டிருக்கிற கோட்டு, அது என்னைக்கு வேணாலும் கழட்டி வீசிட்டு நம்ம போலாம் இல்லையா? சோ அந்த ஆத்ம தளத்துல உயரணும். ஹரே கிருஷ்ணன். சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? ஞானிகள் யார் மற்றும் முட்டாள்கள் யாருங்கிறது ஆன்மீக அறிவின் அடிப்படையில வேறுபடுத்தி புரிஞ்சுக்கணும். யாரு ஞானி, யாரு வந்து முட்டாள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். பௌதிக அந்த சர்டிபிகேட் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? அதெல்லாம் நமக்கு நிறைய பேர் வந்து பௌதிகத்துல சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டேம்பாங்க. ஆனா பௌதிகத்துல வேணா நீங்க ப்ரொஃபஷன்ல சக்சஸ் ஆயிருக்கலாம், நீங்க 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கலாம், நீங்க பெரிய இடத்துல இருக்கலாம். ஆனா ஆன்மீகத்துல வந்திருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆன்மீகத்துல முன்னேறுவது அவ்வளவு நம்ம வாழ்க்கைக்கு
உறுதுணையா இருக்கும். இந்த பிறவி மட்டுமல்ல, அடுத்த பிறவிக்கும் வழிவகுக்கக்கூடியது. அடுத்த பிறவி எப்படி இருக்கும்? நமக்கு கோலோக பிருந்தாவன்ல இருக்கிறோம். அந்த நோக்கத்தை புரியாம நம்ம கல்வி படிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த கல்வி இதோட முடிஞ்சு போயிடும். இங்க கத்துக்கிட்டு இருக்கிற இந்த பகவத்கீதை ஞானத்தை நம்ம திரும்பவும் கத்துப்போம். எப்ப இங்க ஏதாவது நம்ம தவறிட்டோம்னா கூட திரும்ப போய் கத்துக்க போறோம். இந்த கிருஷ்ணர் வந்து மறுபடியும் கண்டினியூ ஆவார் நமக்குள்ளங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணன். न त्वेवागं जातु नासं न त्वं नेमे जनाधिपा न चैव न भविष्यामः सर्वे वयमतपரம். இந்த இடத்துல நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே இல்லை. இந்த சென்டென்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னா, இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கண்டிப்பா இருப்போங்கிறது மீனிங். அந்த மீனிங்கை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே, நீயும் இதுக்கு முன்னாடி இருந்த, நானும் இருந்தேன், ஆனா நீ மறந்துட்ட, நான் வந்து ஞாபகம் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த பகவத்கீதை ஞானத்தை ஃபர்ஸ்ட் பகவான் எப்ப கொடுத்தாரு? விவஸ்வானுக்கு, சூரிய பகவானுக்கு கொடுத்தாரு. அப்போ வந்து அர்ஜுனன் கூடவே இருந்தான். ஆனா அர்ஜுனன் மறந்துட்டான். அர்ஜுனன் மறந்து இந்த சீர பரம்பரையில இது கண்டினியூ ஆகாம டிஸ்கனெக்ட் ஆனதுனாலதான் அர்ஜுனனுக்கு கூப்பிட்டு மறுபடியும் இந்த ஞானத்தை கொடுத்து அந்த சீர பரம்பரை மறுபடியும் கண்டினியூ பண்ண வைக்கிறாரு பகவான். சோ நீயும் நானும் இல்லாமல் இருந்த காலமே இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் யாரும் இல்லாமல் இருப்பதும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்காலத்திலையும் நீ இருப்ப, நானும் இருப்பேன். அதனால இந்த ஆத்மா நிரந்தரம், பரமாத்மா நிரந்தரம், இதை புரிஞ்சுக்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆத்மா தன்னோட தனித்தன்மை எப்பவுமே இழக்கிறது இல்லை. நித்தியமான ஆன்மீக ஆத்மா. ஏன்னா அந்த ஆத்மா வந்து பகவானுடைய அம்சங்கள், பகவானுடைய பின்ன பகுதியிலிருந்து வெளியில வந்தது ஆத்மா. சோ அந்த தீப்பொறி மாதிரி, ஒரு ஃபயர்ல இருந்து வந்த வெளியில வந்த தீப்பொறி மாதிரி அதுல இருக்கிற குணங்கள் எல்லாம் இருக்கும். ஆனா அளவுல குறைவா இருக்கும். ஆத்மாக்கு அவ்வளோ பகவான் கிட்ட இருக்கிற அம்சங்கள்லாம் நமக்கு இருக்கு. ஆனா வந்து நம்ம என்ன பண்றோம்? தவறான ஒரு இதுல போயிட்டு இருக்கோம். ஆனா அளவுல குறைவா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் என்னங்கிறது. சோ இங்க வந்து பகவானுக்கு உருவம் இல்லை அப்படிங்கறத வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. ஏன்னா பகவானுக்கு உருவம் இருக்கு, அது தவறான கண்ணோட்டம். பகவானுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றது தவறான கண்ணோட்டம். நான் யாருங்கிறத ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்க தெரியணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் யாரு, எங்க இருந்து வந்தேன்? நானே வந்து வாட்ஸ்அப்ல ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சின்ன வயசுலேயே எல்லாம் போட்டிருந்தேன். ஓமைனா என்ன அர்த்தம்? யாருமே எனக்கு தெரியவே இல்லை. நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்றேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன மீனிங்ஃபுல்லா என்னத்தை சாதிக்க போறேன், இப்படி நிறைய கொஸ்டின்ஸ் வந்துகிட்டு இருந்து. இந்த மாதிரி கேள்விகள் வர வர வரத்தான் நமக்கு இந்த பகவத்கீதை ஞானம் கிடைக்கும். ஸோ நான் யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இங்க இம்பார்ட்டன்ட். ஆத்ம விஞ்ஞானம் என்னங்கிறது. ஹரே கிருஷ்ணா. மரணத்துக்கு அருகில் இருக்கிற அனுபவம், இந்த உடலை விட்டு வெளியில வந்த அனுபவம். அதாவது இந்த ஆத்மா தனியா தான் வெளியில போகுது. நான் நீங்க பேசிட்டு இருக்கிறது என் பேரு கிடையாது. நான் இந்த ஆத்மான்னு உணரணும். இந்த உடலை மறந்துடணும். காரை எப்படி மறக்கிறோமோ அதே மாதிரி இந்த உடலை மறந்துடணும். இந்த உடலுக்கும் ஆத்மாவிற்கும் கனெக்ஷன் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த உடலை விட்டுட்டு தான் போதே தவிர இந்த உடலோட போறது இல்லை. நம்ம இந்த உடலை விட்டுட்டு நம்ம சூட்சம உடலோட வெளியில போவோம். வெளியில போய் இன்னொரு உடல்ல போய் ஜனிக்க போறோம். அப்படி இருக்கும்போது இந்த உடல் வந்து ஒரு வீடு மாதிரிதான், வாடகை வீடு. இது டெம்பரரி வீடும் கிடையாது, ஓன் ஹவுஸ் கிடையாது. இது டெம்பரரி. இது நிரந்தரம் இல்லாதது உடல். இந்த உடலுக்கு சேவை செஞ்சுட்டு நம்ம பௌதிக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அது அத்தனையும் தவறு. இந்த உடலை வைத்து, இந்த புலன்களை வைத்து பகவானுக்கு சேவை செய்யணும். பகவான் கோயிலுக்கு போகணும். பகவானுக்கு வந்து நாமத்தை சொல்றதுக்காக நம்ம வாயை யூஸ் பண்ணணும். நம்ம காதுகளை வந்து பகவானுடைய சிரவணத்தை கேட்கறதுக்காக யூஸ் பண்ணணும். அவரோட லீலைகளை கேட்டு புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு பிரசாதம் செய்யணும், அதை ஆஃபர் பண்ணணும், அதை நம்ம உணவா எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களையும் பகவானுக்கு சம்பந்தப்பட்டு நம்ம செய்யும் போது நமக்கு இந்த உடல்ங்கிற இந்த தலங்கிறது பிரியும். சோ இல்லைன்னா நம்ம இந்த உடல் சம்பந்தப்பட்டதுலயே நிற்போம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ர முக்கியதி. தேகத்தை உடையவனோட உடல் வந்து எப்படி மாறுது? சிறு வயது, இளமை, முதுமை, இப்படி நிறைய கடந்து போகுது. அதே மாதிரிதான் ஆத்ம மரணத்தின் போது இன்னொரு உடலுக்கு மாறுது. இது ஜஸ்ட் டிரான்ஸ்ஃபர் தான் ஆகுது. சோ புத்தியுடையவங்க இந்த மாற்றத்தினால தேய்க்க போறது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உடல் வந்து இப்ப இயற்கையின் விதிகளுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கு. நிதான புத்தியுடையவங்களுக்கு இதெல்லாம் கண்டு திகைப்பதில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ ஹரே கிருஷ்ணா. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன? காலத்தின் மாற்றத்தினால் உடலில் மாற்றம், மனதில் மாற்றம், உணர்ச்சிகளில் மாற்றம், விருப்பங்களில் மாற்றம். ஆனால் நான் மாறவில்லை. இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம காலம் மாறும்போது உடல்ல மாற்றம் வருது. ஏன்னா சின்ன வயசுல குழந்தையா இருந்தேன், அப்ப 10 கிலோ இருந்தேன், இப்ப 80 கிலோ இருக்கும். சோ எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? ஆனா அந்த ஆத்மா அப்படியே தான் கண்டினியூ ஆகுது. உடல் தான் மாறி இருக்கு, சட்டம் மாறி இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம இந்த உடலை விட்டு பிரியும் போதும் நம்ம அந்த ஆத்மா தான் போதே தவிர நம்ம இந்த
உடல் வந்து உடலுக்குத்தான் சேதாரமே தவிர ஆத்மாவுக்கு எந்த சேதாரமும் இல்லை. அந்த ஆத்மாவை வந்து நம்ம பாலிஷ் பண்ணி அதை எப்படி நம்ம மெருகூட்டி அந்த மேல இருக்கிற டஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு பகவான் கிட்ட எப்படி கனெக்ட் பண்ணி விட்டு அந்த ஆத்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்தோட நிறுத்திக்கலாம். உட்பார்வை ஒண்ணு பார்த்தலாம். இருமைகளை சகிச்சுக்கிறது, அதாவது இருமைகள்னா என்ன? நல்லது நடந்தா கெட்டது, பகல் வந்தா இரவு வரும், இன்பம் வந்தா துன்பம் வரும். சோ இது எல்லாமே இருமை, டியூவாலிட்டிம்பாங்க. டியூவாலிட்டினா ரெண்டுமே வரும். ஒண்ணு நல்லது நடந்தா கெட்டது நடக்கும், இதே மாதிரிதான். சோ இத புரிஞ்சுக்கணும், இதுல சகிச்சுக்கணும். இதுல வந்து சந்தோஷம் வந்துருச்சேன்னு எக்ஸைட் ஆகிறது, ஐயோ நான் இன்னைக்கு 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு எக்ஸைட் ஆகுறது, நாளைக்கு வந்து 1,00,000 ரூபாய் போச்சேன்னு சொல்லிட்டு டிப்ரெஷனுக்கு போயிடுறது. இது ரெண்டுமே கரெக்ட் இல்லை. ரெண்டையும் ஒரே மாதிரி தளத்துல பார்க்கணும். வந்தாலும் பாதிக்கக்கூடாது, போனாலும் பாதிக்கக்கூடாது. அந்த லெவலுக்கு நம்ம உயர்றது நமக்கு நல்லது. ஸோ இந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணாது. இந்த உடல் அசௌகரியங்கள் எல்லாம் நம்ம நினைச்சு வருத்தப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பகவான் இந்த இடத்துல நிறுத்துறாங்க. நம்ம இங்க நிறுத்திக்கலாம், ஃபைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபேச்ச கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு தி அசெம்பிள் டிவோட்டீஸ். ஆல் க்ளோரிஸ், ஆல் க்ளோரிஸ், ஆல் க்ளோரிஸ் டு தி அசெம்பிள் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச்.